ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோல்டன் மில்க். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். பனை வெல்லம், ஷிலான் பட்டை, பிளாக் பெப்பர் பவுடர் அண்ட் டர்மரிக் பவுடர். பட்டையில் 2 இருக்குது, ஷிலான் அண்ட் கேஷியா. சிலான் பட்டை வந்து ஸ்ரீலங்காலேருந்து கிடைக்கிறது. இது வந்து ஹைலி பெனிஃபிஷியல், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, ஆன்டி வைரல், ஆன்டி ஆக்சிடென்ட் ரிச். ஸோ இது வந்து ரொம்பவே ரிச் சோர்ஸ் ஆஃப் ஆன்டி ஆக்சிடென்ட். அண்ட் கேஷியா பட்டுன்னு பார்த்தீங்கன்னா அது சைனீஸ்லேருந்து மேட் பண்ணுறது. ஸோ இதை வந்து சும்மா ஒரு 1/2 கிராம் எடுத்துக்கிட்டால் போதும். அண்ட் அதிமதுரம் பவுடர் கண்டிப்பாக எடுத்துக்கணும். அதை வந்து டைரெக்டாக பால் ஆட் பண்ண முடியாது. ஸோ தண்ணியில் பாயில் பண்ணி வச்சுக்கோங்க. இன்க்ரீடியன்ஸை பாலில் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா பாயில் பண்ணிவிட்டு அந்த அதிமதுரம் ஜூஸையும் ஆட் பண்ணி எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா அலர்ஜிக் rhinitis, கோல்ட் அண்ட் காஃப், அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக், அந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இருக்கவங்க எடுத்துக்கலாம். குட் ஃபார் ஸ்லீப் அண்ட் இட் பூஸ்ட் இம்யூன். தூங்குறதுக்கு ஒரு 1/2 hour பிஃபோர் எடுத்துக்கோங்க. நைட்டில் பால் எடுக்கும் போது நம்மளுக்கு பாலில் இருக்க கால்சியம் மேக்ஸிமம் அப்சார்வ் ஆகும். ஸோ இட் இஸ் ஹைலி பெனிஃபிஷியல்.